ஒரு ஹெல்தியான ப்ரோட்டீன் ரிச் டிக்கி. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, வெஜிடேரியனாக இருந்து ப்ரோட்டீன் சோர்ஸ்க்காக நீங்கள் மண்டையை உடச்சிக்கிறீங்கன்னா டெஃபினெட்லி இது ஒரு ஒன் ஆஃப் த ஆப்ஷனாக இருக்கும். இது நிறைய பண்ணி ரெஃப்ரிஜரேட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் என்ன வேணால் போடலாம். நான் கேரட் அண்ட் அனியன்ஸ் போட்டிருக்கேன், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக முளைக்கட்டின ஸ்ப்ரவுட்ஸு, அதுக்கப்புறம் கார்ன், கடைசியாக பன்னீர். இது எல்லாத்தையும் போட்டு இது கூட நீங்கள் ஸ்பினச் சேர்க்கலாம், இல்லை முருங்கைக்கீரை சேர்க்கலாம், இல்லைன்னா கொத்தமல்லி சேர்க்கலாம், எது வேணால் சேர்க்கலாம். அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் எள்ளு, பைண்டிங்க்கு எதிர் சாத்து பவுடர், அதாவது பொட்டுக்கடலை பொடி, அப்படி இல்லைன்னா பேசன் கடலை மாவு, இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டிட்டு இதை நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில் பண்ணி ரெஃப்ரிஜரேட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ உங்களுக்கு தேவையோ அப்போ எடுத்து அதை ஒரு பர்கர் பன்க்கு நடுவில் ஒரு டிக்கியாவோ இல்லை சப்பாத்தியில் ரோலாவோ பண்ணி கொடுத்தீங்கன்னா ஒரு ஹை ப்ரோட்டீன் ஸ்நாக் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறி வரணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சேனல்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள். மறக்காமல் யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில்